அனைத்து ஈமானியர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்தோ. அல்லாஹும் அயஃபால்னா மின அஸ்ஸலாசில் வ அல் ஹுஸத் அல் அர்திய. அல்லாஹும்ம அயஃபால்னா மின அஸ்ஸலாசில் வ அல் ஹுஸத் அல் அர்திய. அல்லாஹும்ம அயஃபால்னா மின அஸ்ஸலாசில் வ அல் ஹுஸத் அல் அர்திய. அல்லாஹ் இந்த நிலநடுக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றும். நிலத்தின் நிலை மற்றும் இதர மாற்றங்களை கூறியபடி இந்த துவா நிலநடுக்கத்தை தவிர்க்க உதவுகிறது. மேலும் இது போன்ற சிறப்பான உள்ளடக்கங்களுக்காக எங்களை பின்தொடர்ந்திருங்கள். லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. மனதில் உறுதி கொண்டு ஈமானோடு சொல்வோம். ஆமீன்.